வணக்கம். கடலூர் மாவட்டம் வேப்பூரில் வர ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை லேனா திருமண மண்டபத்தில் விதை திருவிழா நடைபெற இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் இயற்கை வழி வேளாண்மையில் விளைஞ்ச பாரம்பரிய நெல் ரகங்கள், சிறுதானியங்கள், காய்கறிகள், கிழங்கு வகைகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களான அரிசி, அவல் வகைகள், பன்ருட்டி பலாப்பழத்தில் செய்யப்பட்ட பலாப்பழ ஐஸ்கிரீம், பலாப்பழ அல்வா போன்றவை கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியோட முன்னோடி இயற்கை வழி உழவர்களோட அனுபவ பகிர்வு மற்றும் ஆலோசனையும் நடைபெற இருக்கு. ஆடிப்பட்டம் தேடி விதை நாடி வருகிறது நாட்டு விதை. நம்மை காக்கவும், நம் வருங்கால தலைமுறைகளை காக்கவும், இந்த மண்ணை காக்கவும் நாட்டு ரக விதைகளை பயிரிடுவோம், பரப்புவோம், பகிர்வோம். அனைவரும் வாருங்கள். நன்றி.